Hi guys, welcome to Samnavi Life Tales. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா சாக்லேட்டோட அன்பாக்ஸ் தான் பார்க்க போறோம். இது எங்க சித்தி பெங்களூர்ல இருந்து அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. பாக்ஸ்குள்ள வந்து டெய்ரி மில்க் 5 ஸ்டார் ஜம்ப்ஸ்லாம் இருந்துச்சு. சின்ன டெய்ரி மில்க் 5 இருக்கு, பெரிய டெய்ரி மில்க் 2 இருக்கு, 5 ஸ்டார் 3 இருக்கு, ஒரு ஜம்ப்ஸ் இருக்கு. இதை வாங்கி கொடுத்த சித்திக்கும் சித்தப்பாக்கும் தேங்க்ஸ். இப்போ இதை நம்ம அக்கா தங்கச்சி தம்பிக்கு கொடுத்து சாப்பிடலாம். Because sharing is caring. Wait for next video. Subscribe our next video. Tata, bye bye.